எலும்ப மெதுவா கட்டிட்டா இருமை. சார் வாயில வச்சதுதான் சார், நான் கடிச்சது அங்க. ஆப்போசிட்ல இருந்து வருது சார் சவுண்டு. போட்டிக்கு கடிச்சா அது கடுப்பாயிரும், உறிஞ்சிருவோம். எருமை தண்ணி தொட்டிக்குள்ள வாய விட்ட மாதிரி உரியாதரா. ஐயோ நான் உரியல சார், இப்பவும் அங்க இருந்தா வருது. அங்க அங்க. ஐயோ யாராவது காப்பாத்துங்க. காப்பாத்தா? யார காப்பாத்தணும்? பெயிண்ட மூஞ்சில ஊத்துன இல்லாம திட்டிட்டு வர. ஒரு கிண்ண நிறைய மாவு எடுப்பேன், பெரிய ரவுண்டாவும் இல்லாம சின்ன ரவுண்டாவும் இல்லாம பொதுவா ஒரு ரவுண்ட ஊத்தி 4-5 வெங்காயத்தை போட்டு பொடியா நறுக்கி அப்படியே மேலாக பரபர தூவி விட்டு சரிங்க. ஒரு நீளமான கேரட் அதையும் பொடியா நறுக்கி சரிங்க. அப்படியே மேலாக பரபர தூவி விட்டு சரிங்க. ஒரு 16 கரண்டி நெய் எடுத்து சரிங்க. அதுல 6 கரண்டி நெய்ய உள் சைடு அப்படியே லேசா விளாவி விட்டு சரிங்க. 10 கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்புல விளாவி விட்டு சரிங்க. இட்லி பொடி இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே அள்ளி மலை சாரல் மாதிரி அதை மேலாப்புல பரபர அப்படியே தேய விட்டு சரிங்க. அப்படியே இவன் என்ன பொண்டாட்டியாடா? ஆளாளுக்கு பங்கு போறதுக்கு சீட் எழுதி போற யாருக்கு இருக்கு அவன் கூட்டிட்டு போங்க. ராஸ்கல் எடுங்க. ஏட்டியா என்ன உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க. ஏன் பேரையா? எதுக்கு? உங்க மீசை பார்த்ததுல இருந்து ஆசையா இருக்கு. ஏற்கனவே 4 பேர் எருமை மாதிரி நிக்கிறான், நான் வேறையா? கொலை பண்ணிடுவேன் உன்னை. மரியாதையா குளிக்க போற சீட் எடு. நம்ம பசங்களுக்கு எதுவும் ஆகாம பாத்துக்கோங்க சார். வாட்டி பசங்க மேல கை பட்டுது. அது உனக்கு அசிங்கம். தெய்வமே உனக்கு அசிங்கம். சரி எங்க போயிட்டு வர? பாக்குற இல்ல 10 உசுர உருதெரியாம செதச்சிட்டு வந்திருக்க. செதச்சிட்டு தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. 3 பேரோட சங்க கிடைச்சிருக்காரு. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா? பாம்னா என்ன தெரியுமா உனக்கு? ஒரே பாம். மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ். நாங்கெல்லாம் கருஞ்சிருத்த எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்? கன் மாதிரி நிப்போம். இப்ப ஆண்டி கொஞ்சம் ரைட்டு போனா. டேய் அங்க என்ன பண்ற? ஆண்டியை கரெக்ட் பண்ண சொன்னா ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டு இருக்க. ஆண்டியை தாத்தா கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னது? ஆண்டியை கரெக்ட் பண்றியா? ஐயோ இல்ல ஆண்டி, ஆண்டனா கரெக்டா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னடா நம்ம ஒண்ணு கேட்டா அவனு சொல்றான். டேய் எங்களுக்கு ஆண்டியா இல்ல ஆண்டனாவா? ஆண்டி கூப்பிட்டியாப்பா? இல்ல ஆண்டி. ஐயோ நேத்து ஏன்டா வேலைக்கு வரல? எங்க அக்கா பொண்ணுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துனாங்க, அதான் வரல. எங்க குத்துனாங்க? காதலனே. எந்த இடத்துலடா குத்துனாங்க? காதல தான் குத்துனாங்கண்ணே. நான் கேக்குறது உனக்கு புரியுதா இல்லையா? புரியுதுல்ல. எந்த இடத்துல குத்துனாங்க? காதல தான் குத்துனாங்கண்ணே. இப்ப என்ன குத்துன ஆசாரி ஒரு முறை கூட்டு வரேன் கேட்டு பாக்குறீங்களா? சரி அந்த மேட்டர் வர்றான். அந்த பிள்ளைக்கு எந்த இடத்துல மொட்டை அடிச்சாங்க? தலையில தான். இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து மூட்டித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளே. சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற